வெல்கம் டு ரித்தி மேஜிக். ஹலோ குட்டீஸ், இதில் நம்ம அனிமல்ஸ் இங்கிலீஷில், தமிழில், ஹிந்தியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது என்னது? கேரட். லயன். ஹிந்தியில் ஷேர். சிங்கம். ஷேர். லயன். இது என்னது? கரெக்ட், டைகர். ஹிந்தியில் பார். தமிழில் புலி, பார், டைகர். இது என்னது? நல்லா கவனிங்க. கரெக்ட், சீத்தா. ஹிந்திலையும் சீத்தா தான். சிறுத்தை, சீத்தா, சீத்தா. இது என்னது? லியோபார்ட். கரெக்ட், தெந்துவா. சிறுத்தை, புலி, தெந்துவா, லியோபார்ட். என்னது இது? உங்களுக்குலாம் பிடிச்ச அனிமல்ல? எஸ், எலிஃபண்ட். ஹாத்தி. ஹிந்தியில் ஹாத்தி. யானை, ஹாத்தி, எலிஃபண்ட். என்னது? கழுத்து நீளமா இருக்குல்ல? கரெக்ட், ஜிராஃபி. ஜிராஃப். ஜிராஃப். ஒட்டகச்சிவிங்கி, ஜிராஃப், ஜிராஃபி. இது என்னது? உங்களுக்கு தெரிஞ்சதுதான். கரடி. எஸ், பாலு. ஹிந்தியில் பாலு. கரடி, பாலு, டீர். பீர். இது என்னது? மான். கரெக்ட், டீர். ஹிரன். மான், ஹிரன், டீர். இது என்னது? பாருங்க. கரெக்ட், ஹார்ஸ். கோடா. குதிரை, கோடா, ஹார்ஸ். இது என்னது? பாலைவனத்துல இருக்கும்ல? கேமல். ஊண்ட். ஹிந்தியில் ஊண்ட். ஒட்டகம், ஊண்ட், கேமல். இது என்னது? தண்ணிலே இருக்கும்ல? crocodile. கரெக்ட், மகர்மச். ஹிந்தியில் மகர்மச். முதலை, மகர்மச், crocodile. இது ஜீப்ரா. ஜீப்ரா. ஹிந்திலையும் ஜீப்ரா. வரிகுதிரை, ஜீப்ரா, ஜீப்ரா. இது என்னது? நம்மள மாதிரி சேட்டை பண்றதுல மங்கி. பந்தர். ஹிந்தியில் பந்தர். குரங்கு, பந்தர், மங்கி. இது என்னது? தன்னோட குட்டியை வச்சுக்கிட்டே சுத்தம்ல? கங்காரு. கங்காரு. தமிழ், ஹிந்தியில், இங்கிலீஷில் எல்லாத்தையும் கங்காரு. இது என்னது? கரெக்ட், உல்ஃப். பீதியா. ஓனாய், பீதியா, உல்ஃப். இது என்னது? கரெக்ட், புல். சாண்ட். என்னது? சாண்ட். காளை மாடு, புல், சாண்ட். ரைனோசரஸ். ஜெயின்டா. காண்டாமிருகம், ஜெயின்டா, ரைனோசரஸ். இது என்னது? हिप्पोपोटामस, जल हाथी,
நம்ம எப்படி நீர் யானை சொல்கிறோம் அது மாதிரி ஜல் ஹாத்தி. நீர் யானை, ஜல் ஹாத்தி, ஹிப்போபொட்டமஸ். ஓ, இது என்னது பயங்கரமாக இருக்கே, ஸ்னேக். ஹிந்தியில் சாப். சாப் பாம்பு, சாப், ஸ்னேக். பயங்கரமாக இருக்குல்ல. Thank you guys. Please subscribe.